நாம் எல்லாருமே வெளியில் இருக்க டஸ்ட், ஸ்மோக், பொல்யூஷன் தான் வீசிங்கை தூண்டுற முதல் மற்றும் முக்கியமான காரணம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதே அளவு வீசிங்கை தூண்டக்கூடிய 5 முக்கியமான மற்ற காரணங்கள் என்னன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கங்க, நான் டாக்டர் ஃபாசில் ஆரிஃப், கன்சல்டன்ட் பல்மனாலஜிஸ்ட். முதல்ல ரூம் ஸ்ப்ரேஸ் அண்ட் ரூம் ஃப்ரெஷ்னஸ். இதில் இருக்கக்கூடிய சில வாலடைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் வீசிங் பிரச்சனையை அதிகரிக்க சான்சஸ் இருக்குங்க. ரெண்டாவதா இன்டோர் ஏர் பொல்யூஷன், அதாவது விறகடுப்பில் சமைக்கிறது, வீட்டில் சாம்பிராணி போடுறது, சமைக்கும் போது தாளிக்கிறது, இது எல்லாமே ஆஸ்மா தொந்தரவுகளை தூண்டி விடலாங்க. நெக்ஸ்ட் விஷயம், நைட் டைமில் ஏற்படக்கூடிய சில டெம்பரேச்சர் குறையிறதும் வீசிங் பிரச்சனையை அதிகரிக்கிறது சான்ஸ் இருக்குங்க. அடுத்ததா ஃப்ரீக்வெண்ட்டாக கோல்ட் ட்ரிங்க்ஸ் அண்ட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது. அடுத்ததா அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், அதிகப்படியான மன அழுத்தமும் வீசிங் பிரச்சனையை அதிகரிக்குங்க. ஸோ ஆஸ்மா தொந்தரவு இருக்கவங்க டஸ்ட் அண்ட் பொல்யூஷன்ல இருந்து பத்திரமா இருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவு இந்த 5 விஷயங்கள்ல இருந்தும் தங்களை பாதுகாத்துக்கிறது ரொம்ப முக்கியங்க.